ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2 அப்கமிங் 5G ஸ்மார்ட் ஃபோன் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போது சாம்சங் M42 5G. இந்த ஃபோன் ஸ்னாப்ட்ராகன் 750G 5G ப்ராசஸர், UFS 2.1 ஸ்டோரேஜ், Adreno 619 GPU, 48 மெகாபிக்சல் குவாட் கேமரா செட்டப் அண்ட் 20 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், 4GB 6GB and 8GB RAM to 128GB ஸ்டோரேஜ் வேரியன்ட், 5000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி வித் 50 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் கூட 20,000 ரூபாய்க்கு ப்ரைஸிங் பண்ணுவாங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஃபோன் ரெட்மி நோட் 10 5G. இந்த ஃபோன் மீடியாடெக் டெமென்சிட்டி 700 5G ப்ராசஸர், மாலி G57 GPU, 48 மெகாபிக்சல்ஸ் ட்ரிபிள் கேமரா செட்டப் அண்ட் 8 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா, சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், 4GB and 6GB RAM to 128GB ஸ்டோரேஜ் வேரியன்ட், 5000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி வித் 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் கூட 15,000 ரூபாய்க்கு ப்ரைஸிங் பண்ணுவாங்க.